மக்களே நேற்று நைட் இருந்து இப்போ வரைக்கும் சரியான மழை. இப்போ நாங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு ஆத்தியாரி கட்டுன்னு சொல்லுவாங்க, ஈஸ்டர்ன் சைட்டில் அம்பாறையில். அந்த இடத்துல தான் வந்துருக்கேன். தண்ணி எல்லாத்தையும் திறந்து விட்றாங்க. அந்த சைடில் பார்க்குறேன் வருது. அடுத்த ஒரு ஆள் திறந்தார் தண்ணி. எல்லா தண்ணி ஓவராக வருது அந்த அம்பாறையிலேக்கு ஒரு டேமௌண்ட்லேருந்து. ஸோ அதனால தான் திறக்குறாங்க. இல்லாட்டி இங்கே உடச்சி ஃபுல்லாகவே அந்த கதவெல்லாம் ஃபுல்லாகவே திறந்து வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு திறந்து வைக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். இருந்துச்சுன்னா தண்ணி ஓவராகும். நைட்டுக்கு ஓவராகினா உடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் திறந்து வைக்கிறாங்க. நான் ஹெல்மெட்டாக அந்த சைட்லேயும் போய் காட்டுறேன். அந்த சைட்லேயும் ஒரு இது ஒன்று இருக்கு. துறக்கலா துறக்கலா என்ன அங்கே தண்ணி ஓவர் ஆகுமா? பார்த்துருப்பீங்க, துறக்கானாங்க. எல்லா கேத்தையுமே ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னுச்சுன்னா அங்கே மேலுக்கு வந்துட்டு தண்ணி ஓவர் ஆகுது. அங்கே சைட்லாம் மழை பெய்யுது. அந்த சைடில் அங்கேருந்து தான் தண்ணி வருது. அடுத்தது இந்த இது நான் அந்த சைட்லேருந்து காட்டின மற்ற இதான் இது காட்டுறேன் பார்ப்போம். அதுதான் ஃபெஸ்ட்டுக்கு இருந்தது. இது புறவு கட்டினது இந்த இது. ஏன்னு சொன்னால் இந்த சைட்டில் உடைச்சிட்டு அப்படியோ இந்த வெள்ளாமை பகுதி இருக்குது தானே, வேளாண்மை, இது ஃபுல்லாகவே தண்ணி ஒரு தரம் போயிருக்கு. அதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்காண்டி தான் நான் அந்த சைடில் இருந்ததை திரும்ப இந்த சைட்டுக்காக போகணும் தண்ணிங்கிறதுக்காக இந்த சைட்டில் ஒன்று அடித்து இந்த சைட்டில் போட்டிட்டாங்க. இப்போ நான் அந்த இடத்துல போய் காட்டுறேன். அந்த இடத்துல நல்லா இருக்கும் வியூ.